வணக்கம். தெரிஞ்சுக்கலாம் வாங்க சேனலில் வெண்டைக்காய் இதில் நம்ம ஒரு டீப் ஃப்ரை பண்ணி ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இது 1/2 கிலோ வெண்டைக்காங்க. இதை நல்லா கழுவி நம்ம தொடச்சி எடுத்துன்னு வந்துடலாம். வெண்டைக்காயெல்லாம் இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கிட்டாங்க. இப்போது இந்த வெண்டைக்காயை எப்படி கட் பண்ணலான்றதை பார்க்கலாம். ஒரு வெண்டைக்காயை 2ஆக கட் பண்ணி இந்த மாதிரி ரொம்ப சின்னதாக நம்ம மெல்லிதாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். எல்லா வெண்டைக்காயும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. வெண்டைக்காயெல்லாம் நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ட்ரையாக இருக்குது. இப்போ இதில் நம்ம சேர்க்க வேண்டிய மசாலாலாம் சேர்த்துடலாங்க. 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு போடுறேங்க. 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1/2 ஸ்பூன் நான் சால்ட் போடுறேங்க. மிளகாய் பொடி 1 ஸ்பூன், கரம் மசாலா 1/2 ஸ்பூன், கிங்ஸ் மசாலா 1/2 ஸ்பூன் எல்லாம் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நல்ல கலருக்காக நான் இந்த ஆரஞ்சு கலர் சேர்த்துக்கிறேங்க. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அப்படியே கூட ஃப்ரை பண்ணலாம். எல்லாம் சேர்த்து நல்லா இதில் பைண்டிங் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டு பிசைஞ்சு நம்ம கலந்து எடுத்துக்கணுங்க. காரம் உப்பு எல்லாம் சரியாக இருக்குதுங்க. இதை பாருங்கள், நல்லா இதில் பைண்டிங் ஆகிருக்கு பாருங்கள். இது நல்லா இப்படியே டீப் ஃப்ரை பண்ணலாம். நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க ஃப்ரை பண்ணலாம். பேனில் ஆயில் சூடாகிடுச்சுங்க. நம்ம இந்த வெண்டைக்காயை இதில் போட்டு பொரித்து எடுக்கலாம். சூடான எண்ணெயில் நம்ம முதல்ல போட்டுட்டு அப்புறம் நம்ம ஃப்ளேமை லோ பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணுங்க. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், சத்தம்லாம் அடங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்துடலாம். மீதி இருக்கிறதையும் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லாயிருக்கு. பாருங்கள், டீப் ஃப்ரை நம்ம ரொம்ப நல்லா அருமையாக செஞ்சுருக்கோம் வெண்டைக்காயில். இந்த வெண்டைக்காய் ஈவினிங் ஸ்நாக்ஸ் நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டு. 1/2 கிலோ வெண்டைக்காய் பாருங்கள், இவ்வளோ தான் வந்திருக்கு. இதெல்லாம் நமக்கு பத்தவே பத்தாது. 1 கிலோ செஞ்சால் தான் நமக்கு சரியாக இருக்கும். நம்ம குழந்தைங்க இஷ்டப்பட்டு நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸி தாங்க. இது கட் பண்ணுற நேரம் தான். மசாலாவை நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி தேவை மசாலானா நீங்கள் ஜாஸ்தியாக போட்டு கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இது இப்போ மீடியமாக இருக்குது. நான் போட்ட மசாலா காரம் எல்லாமே நல்லா இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வெண்டைக்காயில் இப்போ சீசனில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு ரெசிபியோடு மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். தேங்க்யூ.